ஸோ இந்த மானிட்டரில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து மெயின் இன்ஜினோட ஷாஃப்ட் பேரிங்கில் மெயின் இன்ஜினோட ப்ரொப்பல்லர் ஷாஃப்ட்டில் உள்ள ரீடிங்ஸ். ஸோ 2, 3 டைப்பான ரீடிங்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ரெவல்யூஷன், ஒன்று வந்து ஷாஃப்ட், டார்க், ஒன்று வந்து த்ரஸ்ட், ஒன்று வந்து பவர். ஸோ இந்த 4க்கும் என்ன வித்தியாசம்? ரெவல்யூஷன் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதான். ரெவல்யூஷன்னா எத்தனை டர்ன்ஸ் எடுக்குது, எவ்வளோ ரெவால்வ் எவ்வளோ பண்ணுது, அது வந்து ரெவல்யூஷன் கவுண்ட். அதில் வந்து அதில் வந்து எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ பவரை வந்து எப்படி டிஸ்கிரைப் பண்ணுறது இந்த இடத்துல அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ நீங்கள் வந்து ஒருத்தங்க வந்து இது வந்து ஒரு பவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, எவ்வளோ பவர் எப்படி நீங்கள் வந்து அந்த விஷயத்தை டிஸ்கிரைப் பண்ணுவீங்க? ஐ வாண்ட் டு நோ. அதனால தான். ஸோ ஜஸ்ட் டெல் மீ இன் த கமெண்ட்ஸ். அண்ட் கொஸ்டின் வந்து வாட்ஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் ஷாஃப்ட், டார்க் அண்ட் த்ரஸ்ட்? ஸோ ஆக்சுவல் கொஸ்டின் வந்து இதுதான். ஸோ டார்க்னா என்ன, த்ரஸ்ட்னா என்ன? If you know what to do, let me know in the comments and correct answers will be spent.